कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम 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 राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम राम हरे कृष्ण राम राम हरे राम हरे कृष्ण राम राम हरे राम हरे कृष्ण राम हरे ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ண சண்முகம் பிரபுஜி பிரணாம்ஸ். हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண ஜெய மாதாஜி பிரணாம்ஸ். லதா மாதாஜி, கிரிஜா மாதாஜி, தங்கமணி மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம பகவத்கீதை பார்க்கிறோம். அதுல லெவல் 2ல நல்லபடியா பக்தி யோகம் முடிச்சிருக்கோம்.
இன்னையிலேருந்து ஞான யோகம் பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒரு ரிமைண்டர் கொடுத்துடலாமா பிரபுஜி குரூப்ல? என்ன மாதாஜி சொன்னீங்க? ரிமைண்டர் ஒரு தடவை கொடுத்துடலாங்களா குரூப்ல? போட்டேன் மாதாஜி, ஆனா இன்னும் ஜாயின் பண்ணாம இருக்காங்க. சரி, ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ். ஓகே, நம்ம வந்து பகவத்கீதை லெவல் 2ல 13th சாப்டர் பார்க்க போறோம். க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதான் இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படின்றது. ரொம்ப பிளெஸ்டு. பகவத்கீதை லேர்ன் பண்றதே நம்பிக்கையோட நல்லபடியாக அதை நம்ம லேர்ன் பண்ணணும். பக்தி யோகம் நல்லபடியாக பார்த்தோம். அதில் 12th சாப்டர் நம்ம பக்தி யோகமே பிரத்யேகமாக சாப்டரோட பேரே வந்து பக்தி சேவை, பக்தி யோகம். அதுதான். அதில் வந்து நம்ம வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், சேவை சேவை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். நிறைய இடத்துல நம்ம கேட்குறோம். ஏன்னா ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் பகவானை அடையணும். இந்த ரொம்ப சிரமமான பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வந்து பகவானை அடையணும் அப்படின்னா ரொம்ப ஃபால்டனே ஆக மாட்டோம். அப்படின்றது என்னன்னா பக்தி யோகம் தான். சரிங்களா? ஏன்னா இதில் தான் நம்ம வந்து எல்லாமே புலன்கள், மனம், சென்சஸ், இது மூணும் எப்போ பார்த்தாலும் மெட்டீரியல் விஷயத்திலேயே போயிட்டே இருக்கும். மனம், இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் சென்சஸ், இதெல்லாம். ஏன்னா அதுதான் நம்ம இவ்வளோ நாளாக பண்ணுது. அதனால இயல்பாக அது வந்து டிஃபால்ட்டாக போயிட்டே இருக்கும். அதனால அது வந்து நம்ம வந்து நல்லபடியாக என்கேஜ் பண்ணணும் பகவான் மேல் அப்படின்னா அதுக்கு வந்து பக்தி சேவை, பக்தி யோகம், அதாவது டிவோஷனல் சர்வீஸ், அதுதான் வந்து கை கொடுக்கும். ஃபால்டன் ஆக மாட்டோம். ஸோ அந்த வகையில் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சிவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் பார்த்தோம். அதில் ஏதாவது ஒன்று பண்ணாலே நம்ம பகவானை அடைய முடியும். 9ம் பண்ணால் ரொம்ப சந்தோஷம். பகவத்கீதை, பகவான் இதிலெல்லாம் வந்து ரொம்ப கிரீடாக இருக்கணும். சரிங்களா? சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். டிவோட்டிஸை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா, கம்பேர் இல்லை, டிவோட்டிஸோட லைஃப்பை நம்ம பார்த்தோன்னா ரொம்ப தெரியறதுன்றது பிரகலாத் மகாராஜர், பாண்டவர்கள்னு. இது இல்லாமல் ஆச்சாரியர்களோட வாழ்க்கையிலையும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாலும் நிறைய சிரமங்கள் எல்லாரும் கேட்பாங்க. ஏன் வந்து சிரமம் ஏற்படுது? பக்தி பண்ணுறவங்களுக்கு ஏன் சிரமம் ஏற்படுது? நல்லது பண்ணுறவங்களுக்கு ஏன் கெட்டது ஏற்படுது? இது ஒன்று நம்ம நேற்றுக்கே நல்லா தெளிவாக ஒரு விஷயம் கவனிச்சோம். கெட்டது அப்படின்றது, ஒரு கஷ்டம் அப்படின்றது நமக்கு ஏன் வருது அப்படின்னா, அதுக்கு பகவானோ மற்றவங்களோ காரணம் கிடையாது, நம்ம மட்டும்தான். நம்ம செஞ்ச செயலோட பலனை தான் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம தான் காரணம் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும். அது ஒரு விஷயம். பகவானையும் ப்ளேம் பண்ணக்கூடாது, யாருக்கு மூலியமாக நம்மளுக்கு சிரமம் ஏற்படுதோ அவங்களையும் ப்ளேம் பண்ணக்கூடாது, அவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணக்கூடாது. போலீஸ்மேன் வந்து ஒரு பேடான ஒரு நியூஸை நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னா, சாரி போலீஸ்மேன், போஸ்ட்மேன், நம்ம திரும்பி அவங்ககிட்ட சண்டை போடுவோமா? எனக்கு ஏன் இப்படி ஒரு நியூஸை கொடுத்த நீ அப்படின்னு சொல்லி சண்டை போடுவோமா? சண்டை போட்டோன்னு என்ன ஆகும்? இன்னும் நம்மளுக்கு அது சிரமமாக தான் ஆகும். நம்மளை தான் எல்லாம் திட்டுவாங்க, போலீஸில் போய் நம்மளை தான் மாட்டி விடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுக்கு கெடுதல் மற்றவங்களால வருதுன்னா நம்ம வந்து அவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணக்கூடாது. அமைதியாக அந்த நம்ம டாலரேட் பண்ணிக்கணும். சரி, ஏதோ ஒரு ஜென்மத்தில் நான் பண்ண செயலுக்கான பலன் அப்படின்னு சந்தோஷத்தை அனுபவிக்கணும்ல ஆசையா, அது மாதிரி. ஸோ அந்த ஒரு நிலையில் நம்ம வந்து கர்மாவோட பலன் நம்மளுக்கு வர நல்லது கெட்டது. சரி, ஓகே. இப்போ இது வந்து ஒரு நார்மலாக பக்தியில் இல்லாதவங்களுக்கு ஏற்படுற ஒரு விஷயம். கஷ்டம் வருது அப்படின்னா அது வந்து கர்மானால வரும் அப்படின்னு. அதை எப்படி ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, தேவர்களுக்கு பூஜை பண்ணுறது, பகவானுக்கு பூஜை பண்ணுறது, இந்த விஷயங்களில் அவங்க அதை சரி பண்ணிப்பாங்க. இதே வந்து ப்ராக்டிசிங் டிவோட்டிஸ்க்குலாம் ஏன் வந்து கஷ்டம் வருது அப்படின்னா, அது வந்து அபராதத்தினால வரும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இனிஷியேஷன் எடுக்கும்போது நம்மளோட பாபங்கள் எல்லாம் குரு ஏற்றுக்கிறாங்க. இந்த காலத்தில் யார் அப்படி பண்ணுவா? சுமேரி மலை அளவுக்கு நம்ம பாபம் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதை வந்து குரு என்ன பண்ணுறாங்க? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சும்மா ஏதோ ஒரு டேகுக்காக நான் வந்து டிவோட்டி, இனிஷியேட்டட் டிவோட்டி அப்படி கிடையாது. அவங்க வந்து நம்மளுக்கு நாமம் கொடுக்குறாங்க, மந்திரம் கொடுக்குறாங்க, பரம்பரையில் நம்மளை இணைக்கிறாங்க, கைட் பண்ணுறாங்க.
அதே மாதிரி நம்ம பாபங்கள்லாம் அவங்க அக்செப்ட் பண்றாங்க. யாராவது ஒருத்தவங்க நம்மளோட வலி வேதனைய தாங்கிப்பாங்களான்னா கிடையாது. ஆனா குரு வந்து பாபங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, அப்போ அந்த மாரி பாபங்கள்லாம் வந்து பகவானோட அனுகிரகத்துல, குருவோட அனுகிரகத்துல போகுது. இது ஒரு வார்த்தையா சொல்றோம். ஆனா இத ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னா, ரொம்ப குரு வந்து நம்மளுக்கு ரொம்ப பெருசா தெரிவாங்க. சரிங்களா? யாருமே அந்த மாரி ஒரு விஷயம் நம்மளுக்கு வாழ்க்கையில செய்யவே மாட்டாங்க. அதான். பரம்பரை எல்லாமே குரு சரி எல்லா விஷயமுமே அப்படிதான். நம்ம கிருஷ்ண பக்தியில நம்மள ப்ராப்பரா கைட் பண்ணி பகவான்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்ற சமிக்ஞைய அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு குரு அப்படின்றவங்க. அவங்க பாவம் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் ஏன் பிராக்டிசிங் டிவோட்டீஸ் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அபராதங்கள்னால. நாம அபராதம் பண்றது, தாம அபராதம் பண்றது, இந்த மாரி நெறைய அபராதங்கள்லாம் இருக்கு இல்லையா? வைஷ்ணவ அபராதம், இந்த மாரி அபராதங்கள், அஃபென்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது, அவங்களுக்கு அது வந்து சிரமங்கள குடுக்கும். அதுக்கப்புறம் இந்த மாரி எலிவேட்டட் சோல்ஸ்லாம் கஷ்டப்படுறாங்கல்ல. ஜெய விஜயன் வந்து அசுரர்களா பிறக்குறாங்க. ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், பாண்டவர்கள் திரௌபதி அம்மா. அவங்கலாம் எதுக்காக அப்டின்னா, நமக்கு மெசேஜ்க்காக. பகவானோட அந்த லீலையில அவங்க ஒரு கதாபாத்திரமா வந்து நமக்கு மெசேஜ் குடுக்குறாங்க. இந்த மாரி கஷ்டம் வந்தாலுமே, அவங்களோட கஷ்டம்லாம் நம்ப கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒரு துளி வந்தா கூட தாங்க மாட்டோம். அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலயும் எப்படி பக்தி பண்ணணும்? எப்படி நம்ம வந்து தர்மத்த கடைபிடிக்கணுன்றத நமக்கு சொல்லிக் குடுக்கறதுக்காக வராங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அ அதனால நம்மளுக்கு வெளியிலேருந்து இதெல்லாம் தெரியாம பார்த்தோம் அப்படின்னா, நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? சாமி கும்பிடுறவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க? அப்படின்லாம் நம்மளுக்கு தோணும். ஆனா இதுதான் வந்துட்டு ரிவர்சல் அப்படின்றத கேட்டகரைஸ் பண்ற விஷயம். இது யாரு சொன்னாங்க அப்படின்னா, கௌரங்க தர்ஷன் தான் சொன்னாங்க. சரிங்களா? நானா சொல்லல. அ எல்லாமே எது சொன்னாலும் அது வந்து டிவோட்டீஸோட கைடன்ஸ் தான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ இப்படிப்பட்ட மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து நம்ம வந்து கஷ்டங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயம் நம்ம வந்து நல்லா யோசிச்சுக்கணும். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்துட்டு நான் ஹேப்பியா இருக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா, நம்மள விட ஒரு இல்யூஷன்ல உள்ளவங்க வேற யாரும் கிடையாது. ஃபூல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? பாவக்கா கசக்க தான் செய்யும். அது போய் எனக்கு மாம்பழம் மாரி இனிப்பா வேணும் அப்படின்னு யோசிச்சா என்ன சொல்லுவாங்க? அப்படின்னு விருப்பப்படலாமா? கூடாது. இல்லைங்களா? அதே மாரி தான். இந்த ஜட உலகம்ன்றது நம்ம ஹேப்பியா வாழ்றதுக்கான இடம்ன்றதெல்லாம் கிடையாது. சரீரம் எதுக்கு அப்படின்னா, பகவான் நமக்கு குடுத்துருக்காங்க. ஹியூமன் லைஃப்ல பக்தி பண்ணி என்கிட்ட வந்துரு அப்படின்னு. அதுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? ஸோ அது கரெக்ட்டா அந்த ப்ராசஸ்ல நம்ம எல்லாமே கரெக்ட்டா பண்ணோம். அதுக்கு என்ன வேணும்? வித்யை, ஞானம், பகவத்கீதை, ஹோலி புக், நம்பிக்கை. அதோட நம்ம வந்து இணைஞ்சு, சரி இந்த பிறவி, மனித பிறவில நான் பக்தி பண்ணி பகவானை அடையணும். பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். பகவானுக்கு பியூர் டிவோட்டீஸ்லாம் எவ்வளவு அவங்களோட லீலைகள்ல பங்கெடுக்கிறாங்க இல்லைங்களா? அது மாரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். குருவ ஸ்வீகரிச்சுட்டு ப்ரீச்சிங் பண்ணணும். ஒரு கண்டிஷன் சோலுக்கும் பகவத்கீதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு மட்டும் தான் ஹியூமன் லைஃப். சரிங்களா? அத விட்டுட்டு இந்த ஜட உலகத்துல நான் இன்னும் நெறைய சந்தோஷத்தலாம் அனுபவிக்கணும். நெறைய பண்ணியாச்சு அத. சலிக்க சலிக்க பண்ணியாச்சு. சரிங்களா? அதையே நம்ம பண்ணோம் அப்படின்னா டெம்பரவரி தான். நெறைய சேர்த்து வச்சாலுமே, கடைசில இருக்கும்போது எதையும் எடுத்துட்டு போ முடியாது. உடனே அடுத்த பாயிண்ட் என் குழந்தைங்களுக்காக, என் ஃபேமிலிக்காக அதான் வரும். என்னதான் குழந்தைங்களுக்காக நம்ம சேர்த்து வச்சாலும் சரி, கிருஷ்ண பக்தி தான் அவங்களுக்கு நம்ம முக்கியமா குடுக்க வேண்டிய அசட். மத்த மெட்டீரியல் விஷயம், டெம்பரரியான விஷயம் என்ன சேர்த்து வச்சாலும் சரி, அவங்களுக்கு அனுபவிக்கணுன்ற சுக்ருதி இருந்தா, அவங்களே அத ஏர்ன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அனுபவிக்க முடியாதுன்ற சுக்ருதி இருந்ததுன்னா, நம்ம ஏர்ன் பண்ணி வச்சாலும் அத அவங்களால அனுபவிக்க முடியாது. இதுதான் ட்ரூத். அதனால நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓடி எல்லாம் பண்ணோம் அப்படின்னாலும் சுக்ருதி. ஏன்னா எல்லா சோலுமே அவங்கவங்க கர்ம பலன்படி பகவானோட கனெக்டட் தான். சரிங்களா? ஸோ அதனால நம்ம ரொம்ப தெளிவா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளும் பக்தி பண்ணணும். சுத்தி உள்ளவங்களையும் முடிஞ்ச வரைக்கும் பக்தி பண்ண வைக்கணும். அது மட்டும்தான் இந்த ஹியூமன் லைஃப்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது தாண்டி வேற எது செஞ்சாலும் அது டெம்பரவரி தான். அன்சர்டனிட்டி இருக்கும், விரக்தி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம வந்து பகவத்கீதைய நல்லபடியா லேர்ன் பண்ணுவோம். சரி, இப்ப 12த் சாப்டர். அதுல வந்து நம்ம வந்துட்டு 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பார்த்தோமா? அந்த டிவோஷனல் சர்வீஸ நம்ம வந்து ப்ராப்பரா பண்ணணும். அதுக்கு என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் அத எடுத்து ஓரமா வச்சுட்டு,
அதை முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும், ஓவர் கம் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பக்தியில் நம்ம ஸ்திரமாக இருக்கணும். ஸோ அது 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பகவான் நம்ம மேலே எவ்வளோ அனுகிரகத்தோட காருண்யத்தோட இருக்காங்கன்றது தான் அந்த 8 to 12 வரைக்கும் பார்த்தோம். ஏதாவது ஒரு முறையில் இந்த ஒரு வழியில் பக்தியை பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத ரொம்ப வந்துட்டு அந்த கேரிங்கை நம்ம அதில் பார்க்க முடிஞ்சது. இல்லைங்களா? அனன்ய பக்தியிலேருந்து, அதாவது பியூர் டிவோஷனல் சர்வீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி கடைசியில் ஞானயோகம், கர்மயோகம், தியான யோகத்தில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி இதுக்குள்ளே சேர்ந்தது கர்மயோகம். அதாவது ஆரம்ப நிலைக்கு இருக்கலே உயர்ந்தது இது அனன்ய பக்தி. சரிங்களா? ஆரம்ப நிலையில கிருஷ்ண பக்தியில ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பண்றது நியோஃபைட் டிவோட்டிஸ்க்கு கர்ம பலன் அதை அனுபவிக்காம அதை நிஷ்காம கர்மயோகத்துல ஈடுபடணும் அப்படின்றது. ஸோ அதுல பகவானோட அன்பை நம்ம அவங்களோட அந்த பாவத்தை, அவங்களோட குணத்தை, அவங்களோட உயர்ந்த அந்த ஒரு நிலையை நம்ம நல்லபடியா உணர்ந்தோம்னாலே நம்ம பக்தி பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறமா நிராகரிச்சோம் அப்படின்னா அது நம்மளோட அறியாமை தான். அதுக்கப்புறம் எப்படிலாம் இருந்தால் பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்றத பார்த்தோம். 13லேருந்து 20 வரைக்கும். அதில் 13லேருந்து 19 வரைக்கும் மெட்டீரியல் லைஃப்லேருந்து விலகி ஆத்ம நிலையில் நம்ம இருக்கணும், அப்படி இருந்தால் பகவானுக்கு பிடிக்குன்றதை பார்த்தோம். 20th ஸ்லோகத்தில் பக்தி சேவையில் ஸ்திரமாக நம்ம ஈடுபட்டோம்னாலே ஃபோக்கஸ்டாக பகவானுக்கு அப்படிப்பட்ட ஆத்மாக்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பக்தி சேவைனா அந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். இதுதான் 12th சாப்டர் நம்ம பார்த்தது. இப்போது பக்தி யோகம் நல்லபடியாக முடிச்சிருக்கோம். ரொம்ப இனிமையான பக்தி யோகம். இப்போ நம்ம ஞான யோகம் நம்ம பார்க்கணும். சேத்திரக்னி விபாக யோகம், இதில் நிறைய ஃபிலாசபிஸ்லாம் இருக்கும். நம்ம அப்படியே நம்ம ஸ்லைட்ஸோட கவனிக்கலாம். சரிங்களா? நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம் கிரந்தத்தை. அதுக்கு முன்னாடி நம்ம பகவானுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நல்லபடியாக மங்களாச்சரணை ஆஃபர் பண்ணுவோம் ஆத்மார்த்தமாக. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. யாரும் வாசிக்கலாம் இல்லையா? அதனால தங்கமணி யாராவது வாசிச்சா ஓகே மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. ஓகே, சொல்லுங்க மாதாஜி. அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மங்களாச்சரண் பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நாளாகவே இந்த விஷயம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டுட்டு இருந்தேன். என்னென்னா, இப்போ நம்ம பகவத்கீதை வாசிக்கிறோமா, பகவத்கீதை தான் நம்ம லேர்ன் பண்ணுறோம். கிளாஸு பகவத்கீதை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பகவத்கீதை புக்கில் ஃபஸ்ட்டு அந்த இன்ட்ரடக்ஷனில் இருக்கும் மங்களாச்சரண். சரிங்களா? அது நம்ம ஃபுல்லாகவே நம்ம வாசிக்கணும். இது ரெகுலராக எப்போ இது நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு செகண்ட் கிளாஸில் சொல்லணும்னு நினச்சது. ஸோ அதனால் வந்து பகவத்கீதை புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் இன்ட்ரடக்ஷனில் ஃபஸ்ட்டில் இருக்கும். மாதாஜி 300 ஃபர்ஸ்ட் பேஜ் அண்ட் செகண்ட் பேஜ்ல இருக்குங்க மாதாஜி. நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அதனால சொல்றேன். அதுதான் கரெக்ட் ஜெயா மாதாஜி. ஹரி போல். அதில் வந்து என்னென்னா, வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதக்கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கும். அது வந்து மிஸ் அவுட் ஆகுது. சரிங்களா? அதனால் மங்களாச்சரணில் அது இல்லை அப்படின்னாலும் நம்மளுக்கு அது பூர்த்தி ஆகாத மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாருமே அப்படி தான் ரிசைட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் லேர்ன் பண்ணது அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். சரியா? பகவத்கீதை புக்கு இல்லை அப்படின்னாலும் சாஃப்ட் காப்பி இருக்கும் இல்லையா? அதில் பாருங்க. இல்லைன்னா நம்ம அந்த மங்களாச்சரண் மட்டும் நம்ம குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணலாம். அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, பகவத்கீதை நம்ம மங்களாச்சரணை வச்சு அன்னைக்கு என்ன கிளாஸில் நம்ம இருக்கோன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஓகேவா? அப்போ பகவத்கீதைக்கு பொதுவாக சீனியர் டிவோட்டிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது பகவத்கீதை புக்கில் உள்ள மங்களாச்சரண். இது இல்லாமல் டெம்பிள் ஃபார்மேட்டுன்னு ஒன்று இருக்குது மேங்களூர் இஷ்கானுக்குன்னு, அதையும் ரிசைட் பண்ணலாம். ஓகேவா? பாகவதம் ஸ்லோகமும் டிவோட்டிஸ் வந்து ரிசைட் பண்ணுறீங்க. பாகவதம் ஸ்லோகம் வந்து பாகவதம் கிளாஸுக்கு நம்ம ரிசைட் பண்ணணும். தப்பு இல்லை, சொல்கிறது தப்பு இல்லை, நல்லது, சந்தோஷமான விஷயம். ஆனால் மங்களாச்சரணை வச்சு நம்ம எந்த கிளாஸில் இருக்கோம் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ அதனால் பகவத்கீதைக்கு முழுசாக பகவத்கீதையில் உள்ள மங்களாச்சரண், பாகவதத்துக்கு அதுக்கான மங்களாச்சரண். சரிங்களா? அதாவது நிறைய நாராயணம் நமஸ்கிருத்திய நரம் செய்வ நரோத்தமம் அந்த ஸ்லோக்கம்லாம் அதில் வரும். ஸோ இதுதான் கேட்டகரி ஆக்சுவலாக உள்ளது. முடிஞ்ச வரைக்கும் இது நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எல்லாமே வாசித்தாலும் சந்தோஷம், பகவானுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். ஆனால் இப்படி தான் வந்து ஃபார்மேட்டு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி இதில் நிறைய டிவோட்டிஸ் வந்து மிஸ் அவுட் பண்ணிடுறீங்க. ஹே கிருஷ்ண வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதக்கமலம். ஆமா மாதாஜி, அது காரணம் என்னன்னா நாங்க அந்த 3 மணி கிளாஸ் அட்டன் பண்ணப்ப பரவாயில்ல, இருக்கட்டும். ஜெயம் தான் நாங்க ஓகே எடுத்தோம். ஓகே அதனால குரூப்ல அதுதான் மாதாஜி கொடுத்திருந்தாங்க. இப்ப நான் ஓகே புக்க ஓகே அது பார்த்தேன். நம்ம நீங்க வந்துட்டு இது சொன்னது இனிமேல் வந்தேகம். மாதாஜி ஓகே, இனிமே சேர்த்துக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. அதான் ஓகே. அது பரவாயில்ல, எங்கேயோ அது இல்ல, வந்து மிஸ் அவுட் நீங்க ஆயிருக்கு, சொன்ன அது நம்ம வாட்டி சரி. தான் நானும் கவனிச்சேன். அப்பதான் ஆமா, நான் அப்படியும் நானே பிரிண்ட் அவுட்டையும் வச்சு செக் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்ரெடி. என்ன அது ஆ, ஒண்ணு மிஸ் ஆகுதுன்னு. அதுதான் சரி. அதனால என்ன அப்படின்னா, அது வந்து பை மிஸ்டேக் இருக்கும், தப்பில்ல. நம்ம இனிமே அதை சரி பண்ணுவோம். இதே நான் செகண்ட் கிளாஸ்லயே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நானே ரொம்ப லேட்டா 2-3 மந்த்ஸ் கழிச்சு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் யார்கிட்டயோ கேட்டேன் மாதாஜி, அவங்க பதில் சொல்லல. சரின்ட்டு நான் அமைதியாயிட்டேன். புக்ல இருக்கிற இந்த 4 லைன் வந்து இந்த ஓகே. பிரிண்ட் அவுட்ல இல்ல அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு பதில் கிடைக்கல. நான் அப்படியே சரி, அமைதியாயிட்டேன் ஸ்டார்டிங்ல. பரவாயில்ல மாதாஜி. அது நான் இப்ப வந்து அது எப்பயுமே சொல்லணும்னு நினைச்சது மிஸ் அவுட் ஆயிடுது. அதான் இப்ப நான் வந்து அதுக்கு கிளாரிட்டி இதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் மாதாஜி L2க்கு கொஞ்சம் சிம்பிளா கொடுத்துட்டாங்க மாதாஜி. ம். L1க்கு L2க்கு எலாபரேட்டா நீங்க சொன்ன மாதிரி பாகவதம் கிளாஸ்ல இருக்கிறது எல்லாமே சேர்ந்து இருக்கு நிறைய. ஆஹா. ஆனா பாகவதம் கிளாஸ் இது பாகவதம் கிளாஸ்ல வாசிக்கணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. அது இன்னொரு தடவை ஓகே பண்ணிக்கோங்க. சரியா? ஆனா ஓகே வாசிக்கிறதுல மாதாஜி. தப்பு இல்ல. நல்லது, சந்தோஷமான விஷயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஓகே. இப்போ நம்ம வந்து சாப்டர் 13 நம்ம பார்க்க போறோம். பக்தி அதாவது க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். க்ஷேத்ரன்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞன்னா என்ன, அதோட அதாவது இந்த 3 இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இந்த விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். பிலாசபி அதிகமான ஒரு இது சாப்டர். ஓகேங்களா? இப்ப நம்ம இதுல என்ன இருக்குன்றத படிச்சிருவோம். பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி? பக்தி தான் உச்சம் அப்படின்னும் போது இருக்கல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பக்தி யோகம் தான். அதுதான் ஃபர்ஸ்ட், அதுதான் அப்படின்னும் போது இப்ப பக்தி யோகம் முடிஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் ஏன் ஞான யோகம் வருது அப்படின்றதுதான் இந்த கொஷின். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1வது 6வது அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 1வது 6வது அத்தியாயங்கள். சரி, ஓகே. கடைசி 6 மூலம் அதை ஞான யோகத்தின் மூலம், அறிவின் மூலம்னா ஞான யோகத்தின் மூலம் எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் 3 வந்து பக்தி எப்படி அடையிறது அப்படின்றது, அதாவது கர்மயோகம். சரிங்களா? கர்மத்தின் மூலியமா நம்ம செய்த செயல்கள் மூலியமா நம்ம பகவானோட எப்படி சம்பந்தமாகிறது அப்படின்றது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நாலேஜ் தேவைப்படும்ல. இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதுக்கான அறிவு தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்த்த பக்தி யோகத்தையே நம்ம எப்படி அடையிறது அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் இந்த அடுத்த 6 அத்தியாயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார் அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம். அதாவது என்னென்ன முறையில் பக்தி பண்ணி என்கிட்ட வரலாம் அப்படின்றத பகவான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஆக கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. ஸோ ஞானம் வேணும் இல்லையா? பக்தி யோகத்தை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். அந்த முறையை நம்ம இந்த ஞான யோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
மாயாவிலிருந்து நாம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ண உணர்வுடனான எங்கள் இணைப்பிற்கு உதவுவதில் ஞானத்திற்கும் அதன் பயன்பாடு உள்ளது. அதுதான். அதாவது இப்ப நம்ம ஞான யோகத்துல என்ன முக்கியமா நம்ம பார்ப்போம் அப்படின்னா, நம்ம இந்த ஜட உலகத்துல எதனால கட்டுண்டு இருக்கோம்னா, இந்த 3 குணங்கள் தான் இல்லையா? 3 குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்ம செயல்கள் பண்ணும்போது, நம்மளுக்கு கர்ம பலன் ஏற்படுது. ஸோ அப்ப அதுதான் பிரச்சனை இல்லையா? அப்ப நம்ம ஏன் இந்த ஜட உலகத்துல சிரமப்படுறோம்? அதுக்கான காரணம் என்ன? இப்ப நம்மளுக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, டாக்டர்கிட்ட போவோம். அவங்க ஒன்று டயக்னோஸ் பண்ணுவாங்க. எதனால இந்த டிசீஸ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு இல்லையா? அந்த கோர் ப்ராப்ளம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த 3 குணங்கள். அப்ப இந்த 3 குணங்களை பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். ஸோ அப்ப நம்ம எப்படி அதில் கட்டுண்டு இருக்கோம்? 3 குணங்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன டெஸ்டினேஷன் கிடைக்குது, என்னென்ன ரிசல்ட் நம்ம அனுபவிக்கிறோம், இதெல்லாம் நம்ம வர அத்தியாயங்கள்ல பார்ப்போம். அப்போ அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில வருது, பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வெளில வரும் இல்லையா? 13.22ல எப்படி நம்ம சம்மந்தப்படுறோன்றதும், 14.26ல அதுலேருந்து எப்படி வெளில வரும் அப்படின்றதும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. எனவே நாம் அறிவை பக்தி அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும் அப்படின்றது. சரிங்களா? ஸோ அதனால தான் பக்தி யோகம் நடுவில் இருக்கு. அந்த பக்தி தான் சிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஞான யோகம் எதனால அப்படின்னா பின்னாடி வருது அப்படின்னா, எப்படி நம்ம அறிவை பயன்படுத்தி பக்தி யோகத்தை நம்ம அடையிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. சரிங்களா? இது 5th ஸ்லோகத்தில் தான் வரணும். ஓகே. 12th சாப்டர் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா, பக்தி தொண்டின் ஏணிப்படிகள், பக்தி தொண்டு தலை சிறந்தது, அதாவது பர்சனல் இம்பர்சனலிசம், அதை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி தொண்டின் ஏணிப்படிகள், அதுதான் இந்த சாதனா பக்தி, இதெல்லாம் நம்ம பார்த்தது, அனன்ய பக்தி, அதெல்லாம் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாறும் குணங்கள் அப்படின்றது நம்ம பார்க்கணும். சரியா? ஸோ அப்போ பகவானுக்கு நம்ம எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுதான் 12th சாப்டரில் பார்த்தது. இப்போ 13th சாப்டரில் அறிவு திறம் வாய்ந்த கேள்விகள். அர்ஜுனர் கொஷின் கேட்பாங்க, 6 கொஷின். சரிங்களா? சேத்திரன்னா என்ன, சேத்திரஜ்ஞன்னா என்ன, அந்த மாதிரி 6 கொஷின் கேட்பாங்க. ஞானம் எப்படி அடைவது, எப்படி நம்ம ஞானத்தை அடையிறது, நாலேஜ். ஆத்மா பரமாத்மா, ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் நேச்சர் நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அனுபவிப்பாளர் பரமாத்மா தான். சரிங்களா? நம்ம அனுபவித்தோம் அப்படின்னா அது இது தப்பாயிடும். சரிங்களா? அதுதான். ஏன்னா எல்லாமே உருவாக்கி எல்லாமே பகவான் தான் இல்லையா? சுப்ரீம் கண்ட்ரோலர், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்னும் போது நம்ம இதில் ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான். பகவானோட குடும்பத்துல நம்மளோட நிலை என்ன, பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம இருக்கணும். அந்த நிலையில நம்ம இருக்கணுமே தவிர நான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்ற நிலையில இருந்தோம்னா அது தவறான ஒரு நிலை இல்லையா? அதுதான் இல்யூஷன்றது. அப்புறம் நம்மளுக்கு ஞான சக்ஷு, அப்போ அனுபவிப்பாளர் யாருன்றது நம்மளுக்கு தெரியும் போது நம்மளுக்கு டிஃப்ரெண்டான அந்த ஒரு விஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது டிவைன் விஷன். எல்லாத்தையும் நம்ம எப்படி அப்போ நம்மளோட பார்வை எப்படி இருக்கும், இந்த நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா? அது நம்மளுக்கு இந்த ஸ்லோகங்கள்ல தெரியும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம அப்படியே ஸ்லோகத்தோட நம்ம பார்க்கலாம். அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்குறாங்க. உடல், ஆத்மா, பரமாத்மா, இதை பற்றின விஷயங்கள் அவங்க கேட்குறாங்க. என்னென்ன கொஸ்டின்ஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். பிரகிருத்தினா என்ன, புருஷனா என்ன, சேத்ரானா என்ன, சேத்ரஜ்ஞன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன அப்படின்றத அர்ஜுனர் கேட்குறாங்க. பிரகிருத்தின்றது பொருள், இயற்கை, இந்த ஜட உலகம். சரிங்களா? மகா தத்துவான்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 16 விஷயங்கள் வச்சு பகவான் உருவாக்குனாங்கன்னு சிம்பிளாகவும் சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம 7th சாப்டர்ல படிச்ச மாதிரி பிரிந்த ஜடசக்தி 8 விஷயங்கள்னு நம்ம சொல்லலாம். முக்குணங்கள் அதுதான் இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பிரகிருதி அப்படின்றது. புருஷா அப்படின்றது என்ன, அனுபவிப்பாளர் அப்படின்னு அர்த்தம். யார் இந்த பிரகிருதி அனுபவிக்கிறாங்களோ அவங்க புருஷா. மெயினா பகவான் தான் எல்லாரும், அதாவது புருஷோத்தமன். சரிங்களா? அதுக்கப்புறம் சேத்ரா, சரீரம், உடல். சேத்ரஜ்ஞா, ஆத்மாவும் பரமாத்மாவையும் குறிக்கும். ஞானம், சேத்ரஜ்ஞனை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஞானம். சரிங்களா? சேத்ரானா என்ன, சரீரம். சேத்ரஜ்ஞன்றது ஆத்மா, பரமாத்மா. இந்த 3த்துக்குமான
நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா, அது ஞானம். நம்மளுக்கு இப்போ நாலேஜ் வந்துருச்சு, அப்போ இலக்கு என்னன்னு தெரிஞ்சிடும்ல. இப்போ வந்து மெடிசன் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ஜாப் நேச்சரு, என்ன ஜாப்ல அவங்க ஜாயின் பண்ணி அவங்க பெர்ஃபெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு அந்த டெஸ்டினேஷன் தெரிஞ்சிடும்ல. ஸோ அது மாதிரி ஒரு அறிவு நம்ம கெயின் பண்ணோம்னா அதோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து இப்போ நம்ம கஷேத்திர தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட இலக்கு பரமாத்மா. சரிங்களா? அந்த ஒரு ஞான சக்ஷு நம்மளுக்கு கிடைச்சிடும். இது வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டே தான் நம்ம ஆரம்பிப்போம். பிரபுபாத் வந்து பர்பட்டில் கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலாக, சேத்ரஜ்ஞா, அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஒரு விவசாயி இருக்காங்க, ஒரு கிங் இருக்காங்க, அதுக்கப்புறம் விவசாய நிலம் இருக்கு. சரிங்களா? விவசாயிக்கு அவங்களோட நிலம் வந்து அவங்க நிலத்தை பற்றி நல்லா தெரியும். அவங்க நிலம் வந்து எப்படிப்பட்டது, மண் வளம் என்ன, நீர் வளம் என்ன, என்ன விதை போட்டால் அந்த என்ன நேரத்தில் எந்த சீசனில் அது நல்லா வளரும், இது மாதிரி அந்த நிலத்தோட சம்மந்தமான எல்லா விஷயமும் அந்த விவசாயிக்கு தெரியும். அந்த கிங் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அவங்களோட கண்ட்ரியில் இருக்கிற அவங்களோட ராஜ்யத்துக்கு உட்பட்ட எல்லா விவசாயிகளை பற்றியும் தெரியும், எல்லா விவசாயியோட நிலத்தை பற்றியும் தெரியும். ஏன்னா வரியெல்லாம் கட்டுவாங்க, எத்தனை விவசாயிகள் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ நிலம் இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்கள நம்ம தெரிஞ்சு வச்சுப்பாங்க கிங்கு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு புரிதல் தான். இப்போ வந்து ஆத்மா இருக்குது, பரமாத்மா இருக்காங்க, அதுக்கப்புறம் சரீரம் இருக்குது. சரீரன்றது விவசாய நிலம், ஆத்மான்றது நம்ம, சரியா? பரமாத்மா பகவான். ஆத்மா வந்து விவசாயியோட கம்பேர் பண்ணுறோம், கிங்கை வந்து இது பரமாத்மாவோட கம்பேர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு தெரியும் நம்ம சரீரத்தில் எல்லாமே தெரியாது, இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு என்ன மனவேதனை, நமக்கு என்ன சரீரத்தில் வலி, இதெல்லாம் நம்மளுக்குன்னு தெரியும், நம்மளோட ப்ராப்ளம் என்ன அப்படின்றது. சரிங்களா? ஆத்மாவுக்கு அதோட சரீரத்தை பற்றி தெரியும், எப்படி விவசாயிக்கு அவங்களோட நிலத்தை பற்றி தெரியுமோ அது மாதிரி. அதே கிங்குக்கு எல்லா விவசாய நிலத்தை பற்றியும் தெரியுமா, அதே மாதிரி பகவானுக்கு அவங்களோட ராஜ்யத்தில், அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டில் எல்லா ஆத்மாக்களை பற்றியும் தெரியும், அதே மாதிரி எல்லா ஆத்மாக்களோட சரீரத்தை பற்றியும் தெரியும். சரிங்களா? வெறும் சரீரம் மட்டும் இல்லை, பொருள் உலகம் எல்லாமே தெரியும். பகவானுக்கு தெரியாதது எதுவும் இருக்காது, ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே பகவானுக்கு நல்லபடியாக தெரியும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம அந்த ஒரு அனாலஜி வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், பகவான் எல்லாமே தெரிஞ்சவங்க, அவங்க தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டனர், ஒரு கிங் மாதிரி. அந்த ஆத்மாக்கள்லாம் சிட்டிசன் மாதிரி. சரிங்களா? சரீரம் அப்படின்றது அந்த சிட்டிசன்ஸோட அசட் மாதிரி. சரிங்களா? அதுதான். அதுக்கப்புறம் ஞானம்ன்றது ரெண்டு பேரும் இந்த மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒரு நிலை. அதுக்கப்புறம் நம்மளோட இலக்கு என்ன, பரமாத்மா அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் இந்த 6 கொஷின்ஸு. அதாவது ரொம்ப அழகாக சொல்லணும் அப்படின்னா, சேத்ரஜ்ஞா, சரிங்களா, பிரகிருதி, புருஷா, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள அர்ச்சனை இருந்து, அப்புறம் ஞானம், ஞேயம் 2K, அதுக்கப்புறம் சேத்ரஜ்ஞா, ஞானம், ஞேயம் 2J, அதுக்கப்புறம் புருஷ பிரகிருதி 2P. சரிங்களா? ஸோ இந்த 6 கொஷின்ஸ் வந்து அர்ச்சனை வந்து கேட்குறாங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்துட்டு அப்படியே அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். எனக்கு வந்து இப்போ தனலட்சுமி மாதாஜி, தங்கமணி மாதாஜியும் வாய்ஸ் கேட்டுச்சு, யார் வேணாலும் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞம் ஏவ ச ஏதத் வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரம் இத்யபிதீயதே ஏதத் யோ வேதி தம் பிராகுः க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதः. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷ, கலம் க்ஷேத்ர, கலத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் கலம் க்ஷேத்ர என்று அறியப்படுகின்றது.
இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்திரஜ்ஞ என்று அறியப்படுகின்றான். ஹரி போல் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இதுல 6 கொஸ்டின்ஸ் வந்து அர்ஜுனர் கேட்குறாங்க. பிரகிருதி புருஷா, க்ஷேத்திர க்ஷேத்திரஜன், ஞானம் ஞேயம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி 6 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல உபதேசம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, க்ஷேத்திர அப்படின்றது வந்து களம், சரீரம். பிரகிருதி, பிரகிருத்தின்னு சொல்ல முடியாது, சரீரம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ, நம்மளோட இதயத்துல யார் இருக்கா? ஒன்று சோல், இன்னொன்று சூப்பர் சோல், இல்லையா? ஸோ இவ்வுடலை அறிபவன் கல களத்தை அறிபவன் அப்படின்னு. அப்ப க்ஷேத்ரஜ்ஞ அது வந்து 2 பேரையுமே குறிக்கும், சோல் சூப்பர் சோல். ஆனா 2 பேரும் ஒன்றும் கிடையாது, பகவான் விபு, நம்ம அணு. அந்த ஒரு புரிதலோட நம்ம அதை லேர்ன் பண்றோம். ஓகேங்களா? அடுத்தது உடல், ஆத்மா, பரமாத்மா. உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பதை போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். அழகா சொல்லியாச்சு. நம்ம சரீரத்தை எதுக்காக நம்ம உபயோகிக்கணும்? ஆன்மீக முன்னேற்றத்துக்காக மட்டும்தான். அதுக்காக கொடுக்கப்பட்டதுதான். சரிங்களா? எப்படி ஃப்ரிட்ஜ் அதுக்காக யூஸ் பண்றோம், காரை அதுக்காக யூஸ் பண்றோம். காரை நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக நம்ம எங்க போகணுமோ அங்கதான் நம்ம அதை அழகா அதுல டிராவல் பண்ணி நம்ம போறோம். அது மாதிரி இந்த சரீரம் நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு இல்லை, ஈட்டிங், மீட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங்க்கு கிடையாது. எதுக்காக? நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையிறதுக்கான வெஹிக்கல் இது. சோலும் சூப்பர் சோலும் இதுல இருக்கு, டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சரீரத்தை நம்ம என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்துல முன்னேற்றத்துக்காக நம்ம கொண்டு போகணும், அவ்வளவுதான். சரியா? அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும். இது ஒரு வெஹிக்கல் நமக்கு. அப்ப ஆன்மீக முன்னேற்றத்துக்காக நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி பண்ணோம்னா, ஒரு விவசாயி தன்னோட நிலத்துக்கு ஏத்த மாதிரி பயிர்களை உபயோகிச்சு அதுல நல்ல அதிகபட்ச பலன் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு கிடைச்சது, அதுவும் இந்த நிலம் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு கிடைச்ச இந்த ஹியூமன் லைஃப், இது வந்து ரொம்ப வேல்யூபிளானது. சரிங்களா? ஏன்னா லேஸ்ல கிடைக்காது. அதுக்கப்புறம் ஹியூமன் லைஃப்ல மட்டும்தான், அதுவும் பூலோகத்துல இருந்து ஹியூமன் லைஃப்ல மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். ஸோ அதனால ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். ரொம்ப பிளெஸ்டு நம்ம எல்லாரும். ஸோ அது அதிகபட்ச பலனை தான் நம்ம எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாத்துலேயும் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதிகபட்ச பலனை இந்த சரீரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? பிறப்பிறப்பு சுழற்சியை முடிச்சு பக்தி பண்ணி பகவானை அடையணும், பக்திக்கு பயன்படுத்தணும். அதுதான். சரிங்களா? ஸோ இது வந்து வாழ்க்கை பாடமாக நம்ம பார்க்குறோம். அப்போ வீட்டின் சொந்தக்காரர், வாடகைக்கு குடியிருப்பவர். சரிங்களா? அந்த லெவலில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு வீடு இருக்கு, வீட்டின் சொந்தக்காரர், அதுக்கப்புறம் வாடகைக்கு நம்ம தான் லிவிங் என்டிட்டிஸ். சரிங்களா? வீடுன்றது க்ஷேத்திரம், வீட்டின் சொந்தக்காரர் யார்? அதெல்லாம் நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்தது பகவான். வாடகைக்கு நம்ம இருக்கோம் இப்போதைக்கு. சரிங்களா? அதை நல்லபடியாக நம்ம பயன்படுத்திக்கணும், அதுதான். ஸோ இதுதான் அந்த 6 கொஷின்ஸ். கிருஷ்ணர் க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்திரஜனை பற்றி பதிலளிக்கிறார். க்ஷேத்திர அப்படின்றது செயலுக்கான களம், நம்மளோட இந்த சரீரம். சரியா? உடல் செயல் அதுதான் ஆசை. அவனுக்கு களம் ஏன் கிடைத்தது? பௌதிக இன்பத்திற்கான காமம். யாருக்காக? கட்டுண்டு ஜீவனுக்காக. உடல் துன்பத்திற்கு மூல காரணம். நம்ம வந்து சரியான முறையில நம்மளோட சரீரத்தை நம்ம பயன்படுத்தலைன்னா, இந்த ஸ்லோகத்துல இந்த இதுல வாழ்க்கை படத்துல பார்த்தோம்ல, பக்தியின் முன்னேற்றத்துக்காக அதை நம்ம பயன்படுத்தல அந்த நிலத்தை, நம்மளோட சரீரத்தை, அப்படின்னா அது துன்பத்துக்கு மூல காரணமாயிடுது. சரிங்களா? உடலை அறிபவர், ஆனால் உடலுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாதவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 13.3 ஸ்லோகம். தங்கமணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்க? க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ரக்ஷேத்ரஜ்ஞயோ ஞானம் யத்த ஞானம் மதம் மம. பரத உள்ள தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அறியப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஓகே, இப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன், பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரி, ஏன்னா நிறைய இடத்துல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? சூப்பர் சொல்ல நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இதயத்துல. அப்போ உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அதாவது க்ஷேத்ரஜனை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. பகவத்கீதையில நம்ம ஒரு விஷயம் நிறைய நம்ம பார்க்கலாம். இதுவே எனது அபிப்பிராயம், பகவான் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இதுதான்
அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அர்ஜுனா போர் பண்ணி தான் ஆகணும், நீ போர் பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது என்னோட அபிப்பிராயம் அப்படின்னு தான் வந்துட்டு பகவான் வந்து குறிப்பிடுவாங்க. போர் போர் பண்ணு. அதுக்கப்புறம் முடிவு வந்து அர்ஜுனரோட கையில இருக்கும். இது வந்து பகவானோட எந்த குணத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது? நாமரூப குணலீலைகள். ஆறு ஆப்புலன்சஸ்ல எந்த ஆப்புலன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுது? இந்த ஒரு நிலை எனது அபிப்பிராயம் சொல்லி அப்படியே வந்துட்டு பகவான் வந்து நம்மளுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்கல்ல. ரினவுன்சியேஷன், கம்ப்ளீட்லி ரினவுன்ஸ்டு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சேத்ரஜ்ஞ உன்னத சேத்ரஜ்ஞ பரமாத்மா. கிருஷ்ணரும் சேத்ரஜ்ஞ உன்னத சேத்ரஜ்ஞ, அதான் சூப்பர் சோல். சரிங்களா? பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஞானம், பக்குவமான ஞானம். ஞானம் என்பது உடலையும் அதனை அறிபவரையும் அங்கே நம்ம பார்த்தது தான். சரிங்களா? ஞானம்ன்றது சேத்ரஜ்ஞன்னு புரிஞ்சுக்கிறது. பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர். இந்த இடத்துல கிங் பிராக்கெட்ல போட்டுக்கோங்க. சரியா? எல்லா விவசாய நிலத்தையும் அவங்களுக்கு தெரியும். உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர். ஒரு கிங் தானே அந்த கண்ட்ரியோட கண்ட்ரோலர், ப்ரொடெக்டர் எல்லாம், இல்லையா? அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க வந்து ஆத்மானும் போது சொந்த உடலை அறிபவன். அப்ப இந்த இடத்துல விவசாயின்னு போட்டுக்கலாம். அவங்களோட நிலம் பண்றது தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு விவசாயிக்கு, இல்லையா? எல்லா கிங்ல இது கண்ட்ரில எங்கெங்கெல்லாம் என்னென்ன விவசாயி இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் என்னென்ன நிலம் இருக்கு, அதெல்லாம் அவங்க ரொம்ப தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் 2ஆம் தர உரிமையாளன் தான். நம்ம வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டெனர்லாம் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க வந்து வீழ்ச்சி அடைந்தவர் என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். பகவான் வந்து விபு. நம்ம வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். சரிங்களா? அதனால தான் இந்த ஜட உலகத்துல இருக்கும். பக்தியிலேருந்து வீழ்ச்சி அடைஞ்சு இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கும். அதனால வீழ்ச்சி அடைவன் மற்றும் கீழ்ப்பட்டவன். பகவானுக்கு கீழ்ப்பட்டவங்க நம்ம. அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபம் தான். ஆனா குவாலிட்டி வைஸ் ஒன்று, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ். அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பகவானுக்கு கீழ்ப்பட்டவங்க நம்ம அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாகவும் அதே சமயத்தில் வேறாகவும் அறிந்து கொள்வது அறிவு. இதுதான் வந்து ஆக்சுவலா சைத்தன்ய மகாபிரபுவோட பிலாசபி. சரிங்களா? அதாவது நம்ம பார்க்கணும் இல்லையா, அத்வைதம், துவைத்தம், விசிஷ்ட வைத்தம். சைத்தன்ய மகாபிரபுவோடது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சச்சிதானந்த ஸ்வரூபம் ஆத்மா பரமாத்மா. ஆனா குவாலிட்டி வைஸ்ல டிஃப்ரென்ஸ். அவங்க வந்து விபு, நம்ம அணுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் உண்டு. அதாவது கடல் இருக்கு, கடல்ல இருந்து ஒரு துளி டிராப்பை நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? அப்ப அந்த கடலோட அளவு எப்படி இருக்கும்? ரொம்ப பிரம்மாண்டம். அந்த டிராப்பு, அந்த வாட்டர்ன்றது ரொம்ப சின்னது, ஒரு துளி தான், இல்லையா? அப்போ இது வந்து குவான்டிட்டி வைஸ்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு. கடல் வந்து பிரம்மாண்டம், அது இந்த டிராப் வந்து ரொம்ப கம்மியானது. இது வந்து குவான்டிட்டி வைஸ்ல டிஃப்ரென்ஸ். குவாலிட்டி வைஸ்ல என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோம்னா, கடலோட தண்ணியில என்ன சுவை இருக்கோ அதோட குவாலிட்டி, தரம் என்னவோ அதே தரம் தான் அந்த டிராப் ஆஃப் வாட்டர்லயும் இருக்கும். ஸோ அந்த ஒரு நிலை, அந்த ஒரு புரிதல் தான் அச்சிந்த பேத அபேத தத்துவம்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி வைஸ் சேமு, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ். குவாலிட்டின்னா பகவானும் சச்சிதானந்த சுரூபம், நம்மளும் சச்சிதானந்த சுரூபம். ஆனால் குவான்டிட்டின்னு பார்த்தோன்னா பகவான் விபு, நம்ம அணு. இந்த ஒரு புரிதலோட நம்ம இருக்கணும். சரியா? இதுதான் நம்ம பகவானுக்கும் நமக்குமான புரிதல் இருக்கணும் அப்படின்றது. அடுத்தது ஓகே, இது மாதாஜி 13.4 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. தத்ஷேத்ரம் யச்ச யாத்ருக்ச யத் விஹாரி யதஸ்ச யத் சஜயோ யத் பிரபாவஸ்ச தத் சமாசேன மே ஸ்ருணு. செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகின்றது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஜடோலக கிரியேஷன் சம்பந்தமான விஷயம். மகா தத்வா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? நேற்றுக்கு கேட்டேன், கோலோக சார்ட்டு ஒரு தடவை பார்த்துருக்கீங்களான்னு. லெவல் 1ல் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க. ஸோ அந்த வகையில் நம்மளோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கு இல்லையா,
பகவானோடது. பகவானோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. அதில் மேலே இது வந்து ஒரு ஷெல் இது எக் மாதிரி இருக்கும், அது மேலே ஷெல் இருக்கும். சரியா? அந்த ஷெல்லில் வந்துட்டு மகா தத்துவா, அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸ் ஈகோ, மைண்டு, அப்புறம் பஞ்சபூதங்கள் இப்படின்ற ஒரு அடுக்கில் அது வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கிரியேஷன் அப்போ பகவான் வந்து பிரதானா அப்படின்ற ஒரு நிலையிலேருந்து, அதாவது இன்ஆக்டிவ் ஸ்டேட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து பகவான் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து அந்த சேத்ர அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சம்பந்தமாக வரும். பிரபுபாதோட பர்பட் அவசியம் வாசிச்சு பாருங்க. எதுவும் சிரமம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து டிஸ்கஷன் கிளாஸ்ல நம்ம அதை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, உடலின் குணங்கள் என்ன, அதுக்கப்புறம் உடலின் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம், நம்ம இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். உடல்ல எப்படிலாம் மாற்றங்கள் நிகழுதுன்ட்டு 2.13 ஸ்லோகத்துல படிச்சோமா? ஞாபகம் இருக்கா யாருக்கும்? கற்றல், வளர்தல், உற்பத்தி செய்தல். அதுதான் சரியா. அதாவது வந்துட்டு 6 மாற்றங்கள் ஏற்படும். சரி போல் மாதாஜி. சரிங்களா? அதை அப்படியே ஸ்ட்ரைட்டா நம்ம பாக்குறோம் அப்படின்னா பர்த், அதுக்கப்புறம் யூத், அதுக்கப்புறம் யங் ஏஜ் அப்படின்னு வரும். சரிங்களா? அதுல வந்து நம்ம அப்படியே மாற்றம் அடையுது. அதனால அறிவுடையவர்கள் இதை பார்த்து திகைப்பதில்லை. எதை பார்த்து? இறப்பை பார்த்து திகைப்பதில்லை அப்படின்றத நம்ம 13th ஸ்லோகத்துல பார்த்தோம். சரிங்களா? தேகினோஸ்மின் யதா தேகே அந்த ஸ்லோகத்துல. ஸோ உடலில் மாற்றங்கள் அப்படின்றது உண்டு. உடல் எப்போது உண்டாக்கப்படுகிறது அப்படின்றது, உடலை அறிபவனின் அடையாளங்கள், உடலை அறிபவனின் செல்வாக்கு என்ன, இது எல்லாமே நம்ம வந்து இனிமேல் வர ஸ்லோகங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவத்கீதையை பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தால் போதும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இதுதான் சொன்னேன் இல்லையா, இந்த சாப்டர் வந்து ஃபிலாசபி அதிகமாக இருக்கும். இது எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம பண்ணணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலில் பானஃபைட் பரம்பராவில் வர குருவோட கைடன்ஸில் பகவத்கீதை நம்ம எப்படி படிக்கணும்? பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக நம்ம படிக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்படி நம்ம வந்து வாசித்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு உண்மையான அந்த நிலை, அறிவு, ஞானம் நம்மளுக்கு நல்லபடியாக கிடைச்சிடும். மாதாஜி 13.5 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கவா மாதாஜி? ஒரு நிமிஷம். இந்த ஸ்லோகம் மட்டும் தங்கமணி மாதாஜி வாசிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தனலட்சுமி மாதாஜி முடிச்சதுக்கப்புறம் நீங்க அவசியம் வாசிச்சு கொடுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம பார்க்குறோம்ல, சேத்ரஜ்ஞா இதோட ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் வந்து நிறைய ரிஷிகள் வந்து அதை வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க, கமெண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நிறைய முனிவர்கள், ரிஷிகள்லாம் இதை வந்து விவரமாக நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வேதாந்த சொத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவு இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஆக்சுவலாக இந்த மெட்டீரியல் வேர்ல்டே வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம ஒரு செயலை செய்வோம், அதுக்கான எஃபெக்ட் வரும். செயலை செய்வோம், அதுக்கான எஃபெக்ட் வரும். சரிங்களா? ரிலேட்டடு வேர்ல்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சரியான வார்த்தை வந்துட்டு மறந்துட்டேன். ஆனால் அந்த காரணம் விளைவு என்ன, காரணம், அதோட விளைவு என்ன, இந்த விஷயங்களை வந்து அழகாக வந்து நிறைய நுணுக்கங்களோட நிறைய முனிவர்கள், ரிஷிகள்லாம் வந்து கமெண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது வேதாந்த சூத்திரத்தில். சரிங்களா? அதில் வந்து நம்ம இங்கே ஒரு விஷயம் பார்ப்போம். கிருஷ்ணர் குரு என்ற முறையில் சாதுக்கள் மற்றும் சாஸ்திரத்தினிலிருந்து காட்டுகிறார் ஆதாரங்கள், அதுதான் முறையான வழி. நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம இது நம்ம எப்பயும் சொல்றது, குரு, சாது, சாஸ்திரம். சரிங்களா? இவங்க மூணுமே வந்து ஒரே விஷயத்த நல்லபடியாக சொல்லியிருந்தாங்கன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுமாதிரி சாஸ்திரத்துலேருந்து கோட் பண்ணியிருக்கணும். நம்ம ஒரு விஷயம் நம்ம லேர்ன் பண்ணுறோம், ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இல்லையா, ஆன்மீகன்றது. ஸோ அப்போ சாஸ்திரத்துலேருந்து கோட் பண்ணி நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அதை தான் இப்போ பகவானும்
குருவா தானே இருக்காங்க இப்போ அர்ஜுனருக்கு இல்லையா? ஸோ அதனால கோட் பண்ணி சொல்றாங்க. ஸோ அதை தான் இங்கே நம்ம லைஃப் லெசனாக எடுத்துக்கிறோம். ஸோ குரு சாது சாஸ்திரம் இந்த 3 விஷயமும் இந்த 3 பேரும் ஒரே விஷயத்த சொன்னாங்கன்னா அதை நம்ம கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணலாம் நம்பிக்கையோட. அழகா பகவானும் வந்து கோட்ஸ் கொடுத்து பண்றாங்கன்றதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஓகே. தனலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? தங்கமணி மாதாஜி ஹரி போல் சூப்பரா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. महाभूतानि अहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशैकां च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा द्वेषा सुखं दुःखं सङ्गतश्चेतनधृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम् பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்வியக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன் பொருள்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ நம்ம வந்து சேத்திரம் பத்தி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பகவான் வந்து என்ன விளக்கம் இது உபதேசத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு கஷேத்திரத்தை பத்தி. அது அந்த மகா தத்துவம்னு சொல்லுவாங்க. 24 விஷயங்கள் கொண்டது. சரிங்களா? இது எப்படி வந்துட்டு பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்? அது சிமெண்ட், செங்கல், மண், கொத்தனார் இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த மகா தத்துவம் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு கிரியேட் ஆகிறதுக்கான விஷயங்கள், பேசிக்கான சோர்ஸ். சரிங்களா? இதெல்லாம் வந்து பகவான் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்ணுவாங்க? இது எல்லாத்தையும் வச்சு பிரம்மா தான் இன்ஜினியர் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு. சரிங்களா? இது எல்லாத்தையும் இந்த மூலப்பொருட்கள்லாம் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மெட்டீரியல் உலகத்தை கிரியேட் பண்றாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் என்னென்னலாம் இருக்கு அந்த மகா தத்துவால அப்படின்னு பார்த்தோன்னா, பஞ்சபூதங்கள். சரிங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது. அதுக்கப்புறம் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, புத்தி, அவ்யக்தம். அவ்யக்தம்ன்றது இன்ஆக்டிவா இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சரிங்களா? ஏற்கனவே நம்ம 8th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அவ்யக்த நிலையிலேருந்து வெளியில வரும், மறுபடியும் அவ்யக்த நிலைக்கே போயிடும் அப்படின்னு. ஸோ இன்ஆக்டிவா இருக்கிறது 10 புலன்கள். 10 புலன்கள்ன்றது கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் விஷயங்கள். சரிங்களா? கர்மேந்திரியம் அப்படின்றது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சென்சஸ் சொல்லுவோம். சரிங்களா? கண்ணு, மூக்கு, காது இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதே வந்து ஞானேந்திரியம். கர்மேந்திரியம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து விஷனு, ஹியர் பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் ஜெனிட்டல்ஸு இதெல்லாம் வந்து ஞானேந்திரியம். ஒர்க்கிங் சென்சஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அதே வந்து ஞானேந்திரியம் அப்படின்றது நம்மளோட புலன்கள், 5 புலன்கள். இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் பார்ப்போம், கை குழந்தைங்கள்லாம். அதுக்கிட்ட எதை கொடுத்தாலும் அது என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து தொட்டு பார்க்கும், வாயில் வச்சு பார்க்கும், டேஸ்ட் பண்ணும். அப்போ அது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை தட்டி விடுவோம், வாயில் வைக்காத எதையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா வித்தின் அந்த 1 இயர்லேயே அது என்ன பண்ணிடும்னா தன்னை சுற்றி என்ன பொருள்லாம் இருக்கோ அதோட நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வாயில் வச்சு பார்க்கறது, தொட்டு பார்க்கறது. ஸோ அந்த சென்சஸ், அந்த ஞானேந்திரியத்தின் மூலியமா நம்மளை சுற்றி என்ன விஷயம்லாம் இருக்குன்றது அது நாலேஜை கெயின் பண்ணிகிட்டே இருக்கு. கேட்கறதன் மூலியமா லாங்குவேஜே லேர்ன் பண்ணிடும். 1 இயரில் பேச ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன லாங்குவேஜில் அதுக்கிட்ட மதர் டங்கில் பேசுகிறோமோ அதை பேச ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அப்போ அந்த நம்மளோட சென்சஸ் அதுன்றது ஞானத்தை விருத்தி பண்ணுற விஷயங்கள். அது வந்து கர்மேந்திரியங்கள் அப்படின்றது ஒர்க்கிங் சென்சஸ் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்க்குறோம். அது வந்து மொத்தம் 10. சரிங்களா? 5. அதுக்கப்புறம் மனம், அதுக்கப்புறம் 5 புலன் பொருட்கள். அந்த 5 புலன்களுக்குமான பொருட்கள் இருக்கும் இல்லையா? சீயிங், விஷனு அதுக்கு வரும், ஹியரிங் அந்த மாதிரி விஷயங்கள் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் விருப்பு வெறுப்பு, டியூவாலிட்டிஸ், இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் அப்படின்றத பகவான் வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ சேத்திர அப்படின்ற விஷயங்களை பகவான் நமக்கு இந்த ஸ்லோகத்தில் உபதேசம் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்குறோம். ஸோ இங்கே இருக்குது, ஸ்லைடு இருக்குது. ஓகே, ஹரிபோல். ஜட இயற்கையின் 24 மூலப்பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ கர்மேந்திரியங்கள் குரல், கால்கள், கைகள். ஓகே, கால்கள், கைகள். அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெனிட்டல்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் ஞானேந்திரியங்கள்ன்றது இந்த சென்சஸ். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இந்த புலன் பொருட்கள் அப்படின்றது ஒரு ஒரு புலனுக்குமான அந்த விஷயங்கள். இப்போ வந்து பார்க்கறது, மூக்குக்கு வந்து வாசனை வரும், நாக்குக்கு வந்து சுவைன்னு வரும், காதுக்கு வந்து ஒலின்னு வரும், தொடு உணர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் புலன் பொருட்கள் அப்படின்ற நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் மனம், புத்தி, பொய், அகங்காரம், அதுக்கப்புறம் பிரதானம். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த 24 மூலப்பொருட்கள், ஜட விஷயங்கள். சரிங்களா? அதாவது க்ஷேத்ர அப்படின்னு பார்த்தோமா? ஸோ இந்த க்ஷேத்ர அப்படின்றது இந்த 24 பொருட்களை கொண்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உடலின் 6 விதமான மாற்றங்கள். ஸோ உடல் மாறும் இல்லையா? இந்த க்ஷேத்திரத்திலேருந்து உருவானது தானே உடல்லாம். சரிங்களா? நம்மளோட சரீரம் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த 24 மூலப்பொருட்கள், அதுலேருந்து வந்தது தானே நம்மளோட இந்த சரீரம். அது என்னென்னவா மாறுது அப்படின்றது தான் இப்போ மாதாஜி ஜோதி மாதாஜி சொன்ன மாதிரி பிறக்கிறது, வளர்றது, அப்படியே கொஞ்சம் காலம் இருக்கிறது, அப்போ இது இனவிருத்தி பண்ணுறது, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் ஆகும், அழிய தொடங்கிறது, கடைசியாக டெத்து, மறையுது. இந்த 6 விஷயங்கள். சரிங்களா? 6 மாற்றங்கள் அப்படி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோமோ அதை தான் இந்த ஸ்லைட்ஸில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 10 புலன்கள் என்ன, அதுக்கப்புறம் வந்து அது எப்படி களம் அப்படின்றதும், அதுவும் எப்படி மாறுபாடுகள், அதோட மாறுபாடுகள் என்ன அப்படின்றத இந்த ஸ்லைட்ஸில் பார்த்தோம். எல்லா உடலிலும் ஏதேனும் குறை இருக்கிறது, அது மரணத்தை நோக்கி தேய்கிறது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரியா? எல்லாரோட உடல்லையும் ஒரு குறை இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நாள் முடிஞ்சதுன்னா நம்ம டெத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உண்டு, யாருமே இறக்காம இருக்க போறதில்ல. ஸோ இறப்புன்றது நித்தியம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். அதுக்கு தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நம்ம ஊருக்கு போகிறோன்னா அதுக்கு என்ன வேணுமோ அதை தான் எடுத்து வச்சுக்கணும். தேவையில்லாதெல்லாம் நம்ம பேக் பண்ணால் என்ன ஆகும், அது நம்மளால பயன்படாது நம்மளுக்கு இல்லையா? அதனால நம்ம பக்தியை தான் நம்ம சேகரிச்சு வைக்கணும். உடலில் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது, அதனால் உங்கள் உடலை புத்திசாலித்தனமாக உபயோகப்படுத்துங்கள். இப்போ பகவத்கீதையை லேர்ன் பண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி பக்தி யோகத்தில் கலியுக தர்மமான சாண்டிங்கை நல்லபடியாக நம்ம பண்ணணும். அதுக்கு தான் அந்த சரீரத்தை நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? ஞானத்தை பெறுவது எப்படி? பானஃபைட் பரம்பரால வர குரு கிட்டேருந்து. இது வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா, இவங்க பிரபுபாதா. சரிங்களா? அவங்களோட குரு இவங்க. ஃபர்ஸ்ட் டைம் சிக்ஷா எடுத்துக்கிட்ட இது அவங்கள மீட் பண்ணப்ப எடுத்த ஃபோட்டோ இது. சரிங்களா? ஞானத்தை எப்படி பெறுவது? மிக முக்கிய தகுதி எனக்கு இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி, அனன்ய யோகேன. ஓகே, அனன்யனாலே ஃபோக்கஸ்டா, அதாவது பியூர் லவ், பியூர் பக்தி. சரிங்களா? இது வந்து பாகவத்திலே இதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, இடைவிடாம இருக்கணும், கலப்படம் இல்லாம இருக்கணும். அதை 24/7 சொல்லுவேன்ல, ஒரு கை குழந்தைக்கு அம்மாவுக்கும் அந்த ஒரு முறையில கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்ணணும், கலப்படம் இல்லாம இருக்கணும். இந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அதுல வர பலன்கள்லாம் நம்ம இதுல எதிர்பார்க்க கூடாது. சரிங்களா? பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யறது, பக்தி பண்றது, சாண்டிங் பண்றேன் எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு. அது மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மிஸ்டிக் பவர்னால வர விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து ஞானத்தை விருத்தி பண்றதுனால வர பலன்கள், இதெல்லாம் எதுவுமே இல்லாம பியூரான பக்தி யோகம், அந்த மாதிரியான பக்தி வந்து இருக்கணும். அன்கண்டிஷனல் லவ். சரிங்களா? அனன்ய. அப்புறம் இன்றியமையாத தகுதி என்ன அப்படின்றத பார்க்குறோம். இது ரொம்ப முக்கியமானது, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்றல். அந்த வகையில் நம்மள ரொம்ப பிளெஸ்டு. நமக்கு வந்து நம்ம மிஸ்கைடே ஆகலை. கலியுகத்தோட ஒரு நேச்சர் என்னன்னா மிஸ்கைட் ஆயிடுவோம் சீக்கிரம். சரிங்களா? அந்த வகையில் நம்ம சரியான இடத்துல சேர்ந்துருக்கோம். அதுதான் கரெக்டாக பக்தி பண்ணி பகவான் அடைகிற அந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரால நம்ம இணைஞ்சிருக்கோம். ஸோ அந்த குரு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பணிவு, அஹிம்சை, சுய கட்டுப்பாடு, பொதுமக்களிடம் பற்றுதல் இல்லாத இருத்தல், இதெல்லாம். ஸோ இதெல்லாம் தகுதிகள். நம்ம நேற்றுக்கே பார்த்தோம்ல கிருஷ்ணாவுக்கு எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் எப்பயுமே டிவோட்டிஸ் அப்படின்னாலே இந்த அகங்காரம்லாம் இல்லாமல் இருக்கணும், யாரையும் வந்து துன்பப்படுத்தக்கூடாது, சுய கட்டுப்பாடு, இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வந்து மெட்டீரியல் பீப்புள் பக்திக்கு வரலன்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்ப பற்றுதல் இல்லாமல் இருக்கணும் நம்ம. சரிங்களா? இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், கொஞ்ச காலத்தில் மறுபடியும் நம்ம மெட்டீரியல் பீப்புள் ஆகிடுவோம். இலக்கை குறிவையுங்கள், முறையான பயிற்சி அளிப்பவரை பெறுங்கள். நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, அனன்ய பக்தி முடியலையா சாதனா பக்தி பண்ணுன்னு பகவான் சொன்னாங்களா? ஸோ நம்மளாம் அந்த சாதனா பக்தர்கள் தான். ஏன்னா அனன்ய பக்தி பண்ணியிருந்தா என்ன நம்ம பகவான்கிட்ட இருந்திருப்போம் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து சாதனா பண்ணணும். அது யார்கிட்ட இருந்து பண்ணணும்?
பானஃபைட் பரம்பராலன்னு. மிகுந்த பணிவுடன் கற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். 4.34 ஸ்லோகத்திலே நம்ம படிச்சிருப்போம். தத்விதி பிரணிபாத்தேன அந்த ஸ்லோகத்துல எப்படி வந்து ஒரு குரு கிட்ட இருந்து நம்ம நாலேஜ் கெயின் பண்ணணும் பகவானே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பகவான் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பணிவோட கேள்விகள் கேட்டு அவங்களுக்கு சேவைகள் செஞ்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நாலேஜை லேர்ன் பண்ணணும். இதுதான் குவாலிட்டி. ஒரு ஸ்டூடெண்டோட குவாலிட்டி என்ன அப்படின்னா, குரு கிட்ட இருந்து, அதாவது பானஃபைட் பரம்பரால வர குரு கிட்ட இருந்து, தீக்ஷா குரு கிட்ட இருந்து நம்ம நாலேஜ் கெயின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், பணிவு. அதுக்கப்புறம் ஆன்மீகமான விஷயங்கள்ல கேள்விகள், பக்தி என்ன நான் எப்படி முன்னேற்றம் அடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், பகவத்கீதை பாகவதம் இந்த மாதிரி, சரிங்களா? அதுல கேள்விகள்லாம் கேட்டு நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து நாலேஜை கெயின் பண்ணணும். சேவை செய்யணும். என்ன மாதிரி சேவை அப்படின்னா, வாப்பு சேவை, வாணி சேவான்னு இருக்கு. வாப்பு சேவை அப்படின்னா என்ன அப்படின்னா, குரு பக்கத்திலேயே இருந்து அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்யறது. அந்த காலத்துல குருகுலத்திலாம் கொண்டு போய் விடுவாங்கல்ல, அப்போ குரு கூடவே இருந்து அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் பண்றது, அது வந்து வாப்பு சேவான்னு சொல்லுவாங்க. வாணி சேவா அப்படின்றது அவங்களோட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை, மெசேஜை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, குரு கிட்ட நம்ம ரொம்ப நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கை படமா நம்ம எடுத்துக்கணும். வாழ்க்கை படம் வர்றது எல்லாத்தையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம. சரியா? இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடு பார்த்தோம்ல, மனித வாழ்க்கை நம்ம சரியான முறையில நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் குரு கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது, அதாவது தீக்ஷா குரு கிட்ட. சரிங்களா? அஹிம்சை என்பது மற்றவர்களை கொல்லாது இருப்பதோடு நின்று விடுவதில்லை. உண்மையில் அது மற்றவர்களை துன்பத்தில் தள்ளாததே ஆகும். வெறுமனே யாரையாவது கொலை பண்ணாதான் அப்படின்றது இல்லை, யாரையும் துன்புறுத்தாம இருக்கணும் நம்ம. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் கிருஷ்ண பக்தியில நேத்திக்கே நம்ம பார்த்தோம் என்ன மாதிரி இருந்தால் பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஸோ இந்த நேச்சர்ல ஒரு டிவோட்டிஸ் ஒவ்வொருத்தவங்களும் பகவத்கீதையை லேர்ன் பண்ணி இந்த அகங்காரம்லாம் இல்லாம பணிவோட பக்தி பண்ற ஒரு நிலையில இந்த உலகமே இருந்ததுன்னா எங்கேயுமே நம்மளுக்கு ஆன்சைட்டி இருக்காது, சச்சரவு எதுவும் இருக்காது, சிரமங்கள் எதுவும் இருக்காது இல்லையா? அதுக்கு தான் சொல்லுவாங்க, பிரபுபாதாவுக்கும் அவங்களோட குரு அதான் சொன்னது, நீ கொண்டு போய் இந்த கிருஷ்ண பக்தி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னப்ப, உலகம் ஃபுல்லான்னு சொன்னப்ப பிரபுபாதா சொன்னாங்க, நம்மளே இப்போ வந்து அடிமையா இருக்கோம், யார் நம்மளோட நான் இதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு. அப்போ வந்துட்டு அவங்க குரு சொன்னாங்க, இதுதான் உலகத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து சும்மா ஏதாவது சண்டை இருக்கு அப்படின்னா அது அப்போதைக்கு சரி பண்றது அப்படின்றது நிரந்தர தீர்வு கிடையாது. யார் ஒருத்தவங்க கிருஷ்ண பக்தியை தானும் ஃபாலோ பண்ணி மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ, சரிங்களா, அவங்க வந்து கண்டிப்பா அவங்களும் அஹிம்சையை ஃபாலோ பண்ணுவாங்க, சுற்றி உள்ளவங்களையும் அஹிம்சையை ஃபாலோ பண்ணி வைப்பாங்க. ஸோ அப்போ வேர்ல்டில் உள்ள அந்த ஆன்சைட்டி, அந்த சச்சரவு, அஜிடேஷன்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ மெடிசனே என்னென்னா பகவத்கீதை தான், அதுவும் பானஃபைட் பரம்பரா கிட்டே இருந்து. சரிங்களா? இப்போ அது இல்லாததுனால தான் என்ன ஆகுது, எங்கே பார்த்தாலும் திரும்புகிற இடத்துலலாம் ஆன்சைட்டி இல்லையா, நான் அப்படின்ட்டு உணர்வோடையே எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்படி இருக்கிறது தான் சிரமமாகுது, மற்றவங்களையும் சிரமப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் அஹிம்சை அப்படின்றது வந்து வெறும் ஒரு உயிர் அழிக்கிறது மட்டும் இல்லை, யாரையும் துன்பப்படுத்தாமல் இருக்கிறது தான் உண்மையான அஹிம்சை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சுய கட்டுப்பாடு அப்படின்றதும் என்ன அப்படின்னா, ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடை ஏற்படுத்தும் எதையும் நிராகரிப்பது. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது வாழ்க்கை பாடம். நம்ம வந்து பகவான், ஆத்மா, பக்தி அதுதான் நித்தியம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கான எல்லா அனுகூலமான விஷயமும் நம்ம கிட்ட இப்போ நல்லபடியாக இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஏதாவது தடை வந்துச்சு அப்படின்னா உடனே அதுலேருந்து ஆன்மீகத்திலேருந்து விலகி போகிறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால தடைகள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த தடைகளை விலக்கி வைக்கணும், இல்லைன்னா அதை நல்லபடியாக பாசிட்டிவாக ஃபேஸ் பண்ணி அதை நம்ம ஓவர் கம் பண்ணணுமே தவிர கிருஷ்ண பக்தியிலேருந்து விலகிறது அப்படின்றது என்றைக்குமே கூடாது. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து தடைகள் வரும், அதை நம்ம சுய கட்டுப்பாடோடு இருந்து அதை நம்ம ஓவர் கம் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, 13.8லேருந்து 12 ஸ்லோகம் வரைக்கும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? தனலட்சுமி மாதாஜி. 12 to 8 to 12. 8 to 12. Okay. ஒரே ஸ்லோகம் வரும். மானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம்
स्थैर्यम् आत्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्युजरा व्याधि दुःखदोषानुदर्शनम् अनभिष्वङ्गा पुत्रधारा गृहादिषु नित्यं च समाचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चनन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तसे देशासि विक्त्वम् अराति आरतिर्जन संसदि अध्यात्मजन ज्ञाननित्यत्वं तत्त्वज्ञानार्थ दर्शनम् एतज्ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञाனம் यத் अतो अन्यथा மொழிபெயர்ப்பு அடக்கம் கர்வமின்மை அஹிம்சை பொறுமை எளிமை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் தூய்மை தளராமை சுய கட்டுப்பாடு புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல் பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல் பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல் குழந்தைகள் மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் பொது மக்களிடமிருந்து விலகி இருத்தல் ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல் பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன் இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் ரொம்ப அழகா ஞானம்னா என்ன அப்படின்றத அழகா கொடுத்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது சேத்திர சரிங்களா. இப்போ வந்து ஞானம் பத்தி நம்ம பார்க்குறோம். ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா அடக்கம் கண்டிப்பாக இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. டிவோட்டி அப்படின்னாலே ஹம்பிள்னஸ் இருக்கணும். ஃபால்ஸ் ஈகோ நம்ம ஃபால்ஸ் ஈகோ இருந்ததுன்னா நம்ம பகவான்கிட்ட போகவே முடியாது சரிங்களா. ஃபால்ஸ் ஈகோவும் என்வியும் அதுக்கு வந்து இது விருந்தாவன் யாத்திரா போயிருந்தப்ப அங்கே மானசவர் லேக் இருந்தது சரிங்களா. போயிருக்கீங்களா நிறைய பேர் விருந்தாவன் யாத்திரா? யாரும் போனது இல்லையா? சரி ஓகே போயிருக்கேன். இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அங்கே வந்து நிறைய பகவான் பாஸ்ட் டைம்ஸ் நிறைய இடம் உண்டு அங்கே. அது வந்து மானசவர் லேக் ஒன்று கூப்பிட்டு போனாங்க சரியா. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராதாராணி அம்மா வந்து அங்கே வந்து ரொம்ப சோகமாக அழுதுட்டு இருப்பாங்க. அந்த இடம் அது அங்கே எல்லாருக்குமே அந்த இடம் போனாலே கண்ணில் தண்ணி வந்துடும். எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா இது ராசலீலை நடந்த அந்த சமயத்தில் சிவபெருமான் அதுக்கப்புறம் சரியா அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அங்கே வருவாங்க. அப்போ பகவான் வந்து ஏஞ்சி தான் அமர்ந்த இந்த இடத்த அங்கே வந்து சிவபெருமானுக்கு கொடுப்பாங்களாம் சரிங்களா. அப்போ வந்து ராதாராணி அம்மாவுக்கு ஒரு இது வந்துடுது. என்ன பகவான் வந்து தன்னோட இடத்துலேருந்து ஏஞ்சி அதுவும் அந்த இடத்துல இன்னொருத்தவங்களை உட்கார வைக்கிறாங்களே, பகவானுக்கு நம்மளை தானே ரொம்ப பிடிக்கும், இன்னொருத்தவங்களையும் ரொம்ப அந்த அளவுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தத்தோட கண்ணில் தண்ணி வச்சுட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இது வந்து பகவானும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானும் போயிடுறாங்க. பகவானும் ராதாராணி அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ ராதாராணி அம்மா வந்து அழுதுட்ருக்காங்க சரிங்களா. உடனே பகவான் வந்து அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க சமாதானம் ஆகலை. ராதாராணி அம்மா வந்து அவங்கள தானே பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு நிலையில் அவங்க வந்து இருக்காங்க. இது நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு பாஸ்ட் டைமுமே நமக்கு மெசேஜ் தான் சரிங்களா. அதுலேருந்து நம்ம மெசேஜை தான் எடுத்துக்கணும். அப்போ தன்னை விட இன்னும் வேற ஒருத்தவங்களை பிடிக்கும் அப்படின்னு வந்து ராதாராணி அம்மாவுக்கு நினைக்கும் போது அதில் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு அந்த ப்ரைடு வந்து வந்துடுது சரிங்களா. பிடிக்குமா பகவானுக்கு அது பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டு வந்துடுறாங்க இல்லையா. ஸோ அதனால்
உடனே பகவானும் சமாதானப்படுத்துறாங்க. ஈவன் ராதாராணி அம்மாவோட பாதத்தையும் அவங்க வந்து டச் பண்ணிடுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுது. ஆனா, அதுக்கப்புறம் பகவான் வந்து அவங்களோட ஃப்ளூட்ட வந்து ராதாராணி அம்மாட்ட குடுத்துட்டு போனவங்க தான். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து திரும்பி விருந்தாவன் அதுக்கப்புறம் அப்படியே அக்ரூரர் வந்தாங்க. அவங்களோட அப்படியே மதுரா வந்தாச்சு. மதுராலேருந்து அப்படியே துவாரகா, ஹஸ்தினாபுரம் இதெல்லாம் பாஸ்ட் டென்ஸ் அப்படியே வேற வேற வழியில வந்துடுது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து ஃப்ளூட்டை வந்து ராதாராணி அம்மாட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதனால ராதாராணி அம்மன்னா பகவானுக்கு அவ்வளோ பிடிக்கும். எவ்வளோ பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அந்த ஒரு சின்ன ஒரு ப்ரைடு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ளூட் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கறது. அவ்வளோ பிடிச்ச ராதாராணி அம்மாவையும் அந்த ஒரு ப்ரைட் அப்படின்றதுல பகவான் வந்து விட்டுட்டு போனாங்க அப்படின்றது. சரிங்களா? அதை நமக்கு தெரிவிக்கணுன்றதுக்காக தான் அந்த ப்ரைடு. மற்றபடி ராதாராணி அம்மாவுக்கு ப்ரைட்லாம் கிடையாது. சரிங்களா? நமக்கு ஃபாலன் சோல்ஸ்க்கு என்வியும் ப்ரைடும் இருந்தால் பகவான் வந்து நம்ம அடையவே முடியாது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்காக தான். ஸோ இப்பயும் அங்கே வந்து டெம்பிள் இருக்கு. அங்கே பார்த்தோன்னா ராதாராணி அம்மாவோட கண்ணு வந்து அப்படியே ஃபுல்லாக சேடாக இருக்கும். பக்கத்தில் அந்த ஃப்ளூட் இருக்கும். அதுதான் அவங்க கடைசியா அந்த லீலால பகவானோட இருந்த சமயம் அதுதான். சரிங்களா? இந்த இடத்துக்கு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வந்துட்டு நமக்குமே அந்த ஒரு சேட்னஸ் வந்துடும். ஸோ அது எதுக்காக இந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த அடக்கம் அப்படின்றது இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல. சரிங்களா? அது மாதிரி கர்வமின்மை, அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, பொறுமை, டாலரன்ஸா இருக்கணும் நம்ம. சரியா? டாலரேட் பண்ணிக்கணும். அதுக்காக அடிமை அப்படின்றத பகவான் சொல்லல. பொறுமைன்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சீதாம்மாவை வந்துட்டு ராவணன் தூக்கிட்டு போனோடனே ஹனுமான் வந்து பொறுமையா இருந்தாங்களா? இல்ல. என்ன பண்ணாங்க? கோபத்தோட போய் லங்கையை அழிச்சிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அதனால பொறுமை அப்படின்றதுக்கும் அடிமைன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா பொறுமையா இருக்கணுன்றாங்க, டாலரண்டா இருக்கணுன்றாங்க. அதுக்கப்புறம் எளிமை, நம்மளோட எண்ணம், சொல், செயல் இதிலெல்லாம் எளிமை இருக்கணும். நம்மளோட ஆக்டிவிட்டீஸு, நம்மளோட தாட்ஸு, நம்மளோட பேச்சு அதெல்லாம் அகங்காரம் இல்லாமல் எளிமையாக இருக்கணும். முக்கியமான விஷயம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். ஏன்னா பகவான் சுப்ரீம், அவங்களுக்கு எப்படி பக்தி பண்ணணுன்றது ஒரு ஃபாலன் சொல்லணும் நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு யார் கரெக்டாக கைட் பண்ணுவா? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. அது ரொம்ப மஸ்ட் லைஃப்ல நம்மளுக்கு குரு அப்படின்றவங்க கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் தூய்மை, அது மாதிரி நம்மளோட சொல், செயல், எண்ணம் இதில் தூய்மை இருக்கணும் எப்பயுமே. சரிங்களா? வெறும்னே வீடை மட்டும் க்ளீனாக வச்சுட்டு, அல்ட்ரா க்ளீனாக வச்சுட்டு, கிச்சன் க்ளீனாக வச்சுட்டு, மனம் ஃபுல்லாக எனிமிஸோட இருந்தோம் அப்படின்னா அது வந்து தூய்மை கிடையாது. தளராமை, பக்தியில் வந்து என்னைக்கு நமக்கு தளர்ச்சியே ஏற்படவே கூடாது. ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, எப்பயுமே இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணுறது அதெல்லாம். அப்புறம் புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற இந்த பொருள் விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது, பொய் அகங்காரம் இல்லாமல் இருக்கிறது. இந்த பிறப்பிறப்பு முதுமை நோய் இதை வந்து நம்ம கவனிக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? சரி பரவாயில்ல, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுதுன்னு இருப்போமா? உடனே நம்ம மெடிசன் எடுத்துப்போம், சரி பண்ணிப்போம், இல்லை டாக்டர்கிட்ட போவோம். கரெக்டா? அது மாதிரி இந்த பிறப்பிறப்பு முதுமை நோய்ன்றது நம்மளுக்கு சிரமம், அது ப்ராப்ளம் ஆக்சுவலா. ஆனா அதை நம்ம யோசிக்காம அது அப்படிதான் நம்ம வாழணும் போல இருக்குன்னு, ஒரு நோயோடய வாழற மாதிரி. சரிங்களா? இந்த நோயோடய நான் வாழ்ந்துட்டு போறேன் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அது. அதனால ஒரு இன்டெலிஜென்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்க? நமக்கு ஒரு சிரமம் இருக்குன்னா அதை சரி பண்ண பார்ப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி இந்த பிறப்பிறப்பு முதுமை நோய் ஏன் வருது? அது ஏன் நம்ம சிரமப்படுறோம்? ஏன் அதுலேருந்து எப்படி வெளியில வர்றது? இதை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம யோசிக்கணும். இந்த துன்பத்திலேருந்து நம்மள வெளியில கொண்டு வரதுக்கு நம்ம யோசிக்கணும். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அப்பனா இவங்க யாரும் நமக்கு வேண்டாமா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம கொண்டு வரணும். நம்மளையும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வச்சு நம்மளை சுற்றி உள்ள உறவுகளையும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது. அது மெட்டீரியலாக ரொம்ப இருந்தால் நம்ம கொஞ்சம் சிரமம்தான். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, ஏன்னா இந்த விருப்பு வெறுப்புன்றது மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உள்ளது. என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, கிருஷ்ணா கிட்ட நம்ம கலங்கமற்ற பக்தியோட இருக்கணும் அப்படின்றது. இது ஒன்று இருந்ததுன்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா? கலங்கமற்ற பக்தி, ஆன்மீக குருவோட இருந்தோம் அப்படின்னாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் கிருஷ்ண பக்தியில். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், தனிமை அப்படின்றது காட்டில் போய் தனியாக தபஸ் பண்ணுறதானா இல்லை. நம்ம எங்கே இருந்தாலும் மற்றவங்களால டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருந்தோம்னாலே அதுவே தனிமை தான். சரிங்களா?
அதாவது மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உள்ளவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கிறது, அது மாதிரி பொதுமக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது. ஆத்ம ஞானம், நான் வந்து சரீரமல்ல ஆத்மா, அதோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வெறும் சரீரம் சார்ந்த விஷயம் இல்லாம ஆத்மா நான், அதுல என்ன விஷயம் நம்ம பண்ணணும், அந்த ஞானத்தை நம்ம விருத்தி பண்ணிக்கணும். பரம சத்தியத்தை அறிவதற்கான பகவானை பத்தி தத்துவ ஆய்வு, வேதங்கள்லாம் தெரிஞ்சு, வேதங்கள்லாம் நம்ம படிச்சோம்னா நம்மளுக்கு கடைசியா பகவான் தான் சுப்ரீம்ன்றதை நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும். இதெல்லாம் தான் ஞானம். இது தவிர மற்றது எல்லாமே அறியாமைன்ட்டாங்க பகவான். மற்றதெல்லாம் நம்ம என்ன டிகிரி வச்சிருந்தாலும் சரி, என்ன விஷயம் வச்சிருந்தாலும் சரி, சரியா, அதெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்துக்கு அறியாமை தான். 1% கூட ஆன்மீகத்தில் நமக்கு அது உதவாது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் தான் ஞானம் நம்ம பார்க்குறோம். இது அப்படியே நம்ம நாளைக்கு நம்ம அப்படியே நல்லபடியாக நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவ சில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.